ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு எஸ்பெர்ட்ஸ் அக்வா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஃபிஷ் டேங்க் செட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ் டேங்கை பொறுத்த வரைக்கும் 2 மாடல் இருக்குது. ஒன்று வந்து தெர்மாக்கோல் மாடல், இன்னொன்று வந்து ஸ்டீல் பேஸு. ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்போவுமே வந்து எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் ஸ்டீல் வைக்க போகிறதா இருந்தால் கீழே கல் வச்சு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதே தெர்மாக்கோல் பேஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாமே தெர்மாக்கோல் தான். கோழி பெருச்சலி அந்த மாதிரி உங்கள் வீட்டை சுற்றி எதுவும் அனிமல்ஸ் அதாவது ஏதாவது இருக்குது, எலிங்க கோழிங்கெல்லாம் இருக்குது அந்த மாதிரினா நீங்கள் தெர்மாக்கோல் வந்து வாங்காதீங்க. அதுக்கு பதிலாக ஸ்டீலே வாங்கிடுங்க. ஏன்னா கோழினாலும் சரி எலினாலும் சரி தெர்மாக்கோல் வந்து குறிக்கும். அது வந்து அந்த தொட்டிக்கும் நல்லது கிடையாது, நமக்கும் வீடு ஃபுல்லாக தெர்மாக்கோலாக பறந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் அந்த கோழி எலி அந்த மாதிரிலாம் எங்கள் வீட்டில் தொல்லை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்டீல் எடுத்துருங்க. ஓகேவா? மீன் வளர்க்க போகிறீங்கன்னா ஸ்டீலும் சரி அந்த தெர்மாக்கோலும் சரி ரெண்டுமே ஒட்டுறது எல்லாமே ஒரே மாதிரி தான். ஸ்டீல்னால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரேட்டு கூட வரும், கொஞ்சம் ப்ரொடக்ஷனும் நல்லாயிருக்கும். தெர்மாக்கோலோட தெர்மாக்கோல்னால் வெறும் தெர்மாக்கோல் மட்டும் சுற்றி கவராகி இருக்கும். இப்போது ரெண்டுக்குமே அடைக்கிறது ஒன்று தான். மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு ஃபிஷ் டேங்க் வாங்கிட்டீங்கன்னா அதில் வந்து ஒரு 3 to 4 ஓட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்.